தம்பி உன்ன கூட்டம் கூட்டமா கிளம்பிடுறாங்க. அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே ஆரவாரமா வர்றாங்க. வீட்டுல ஒரு கடைக்கு பிரியாணி போய் ஒரு வேளை வாங்கினா 100 ரூபா ஆகும்டாங்க. ஸோ இன்னைக்கு 15th February 15th நாளைக்கு சாயோட பர்த்டே. ஸோ அவனுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸாக கேக் பண்ணலான்டா. அவன் தூங்கிட்டு இருக்கான். அவன் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள கேக் பண்ணி முடிக்கணுன்ற அவனுக்கு அது சாக்லேட் கேக் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த சாக்லேட் கேக்கே பண்ணிடலான்ட்டு இந்த தடவை வந்துட்டு அவனுக்கு எதுவும் பெருசாலாம் நான் பண்ணல. ஸோ ஜஸ்ட் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். அண்ட் அவனையே கூட்டிகிட்டு போயிட்டு இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணலான் இருக்கோம். ஒரே ஒரு டாய் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாட்டர் வேணும். பட் பேசிக்லி இது வந்துட்டு சாயோட பர்த்டே விலாக். வந்துட்டு நான் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ரெடி பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த இன்க்ரீடியன்ட்லாம் வச்சுட்டு ஒரு கேக் பண்ண போகிறோம். சாக்லேட் கேக். இந்த குண்டான் அண்ட் ரெசிபி அது கப் ஆஃப் தண்ணிங்க. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்துட்டு இப்போ மெஷர் பண்ணி நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். தயிர், அப்புறம் முட்டை, அப்புறம் கொஞ்சம் வெண்ணிலா சிரப் இதெல்லாமும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் அடுப்பில் வச்சு கொக்கோ ப்ளூம் பண்ணிகிட்ருக்கேன். பட்டர், ஹாட் வாட்டர் எல்லாத்தையும் சேர்த்து. அதுக்கப்புறம் அதை எடுத்து ஆற வச்சுட்ருக்கேன். ஆற வச்சதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்டு இந்த வெட் இன்க்ரீடியண்ட்டையும் மிக்ஸ் பண்ணுறோம் ஒன்றா சேர்த்து. அதான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இது ஒன்றா ஃபுல்லாக சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நான் முட்டை, தயிர் அதெல்லாமும் போட்டு கொஞ்சம் வெண்ணிலா சிரப் அதெல்லாம் போட்டு நான் திருப்பியும் மிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பண்ணோம். ரொம்ப ஓவராகவும் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இது ரொம்ப ஈஸியான கேக்கு. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி முடிச்சோன்னே கேக் பேட்டர் ரெடி. கொண்டு அவன் பட்டன் பண்ணிட்டுருக்கேன். அவனில் வைக்கலாம். இப்போ மேலே ஊற்றுறதுக்கு சாக்லேட் கனாஷ் ரெடி பண்ணிட்டுருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, ஹெவி க்ரீம், கொஞ்சம் சாக்லேட் சிப் ரெண்டுத்தையும் சேர்த்து சுட வச்சு பண்ணோம்னா அவ்வளோதான் சாக்லேட் கனாஷ் ரெடி. கேக் ரெடி ஆனோன்னா அதுக்கு மேலே லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் அதுக்கு மேலே அப்படி ஊற்றுனேன்னா நான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம ரிச்சாக டெக்கடண்ட்டாக செம்ம சாக்லேட் கேக். இந்த ரெசிபி வேணும்னா வந்துட்டு என்னோடய பிளாகில் இருக்குது. அந்த லிங்க்கும் நான் கீழே போடுறேன்னா மறக்காம போய் பாருங்கள். ஸோ சாய்க்கு கேக் டன். Are you done shopping? Yeah. Do you like what you got? Yeah. Sai, are you happy? Happy birthday, sweetie. ஸோ நான் ஷாப்பிங் அப்போ வந்துட்டு வீடியோ எடுக்கலாம் தான் நினச்சேன். பட் சாத்து வந்துட்டு செம்ம கிராங்கியாக இருக்கான். இங்கே பாருங்கள், அவனை மேனேஜ் பண்ணிவிட்டு என்னால் எடுக்கவே முடியல. ஸோ அதனால் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கல. பட் இப்போ ஷாப்பிங் முடிச்சாச்சு, வீட்டுக்கு போகிறோம். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, February 16th சாயோட பர்த்டே, February 17th என் பர்த்டே. ஸோ மோஸ்ட்லி நான் செலிப்ரேட் பண்ண மாட்டேன். பட் என்னோட பர்த்டேவே ஞாபகம் வச்சு செலிப்ரேட் பண்ண ஒன் ஆஃப் த ஃபியூ ஜீவனில் வந்துட்டு சாரதாவும் ஊற்றி. ஸோ அவள் தான் எனக்கு வந்துட்டு கிஃப்ட் அமைச்சிருக்கா. இப்போது February 16th வந்துடுச்சு. கிச்சன் ஐட் வந்துட்டு மிக்சர் அமைச்சிருக்கா. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இதை வாங்கணும்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு வாங்கவே இல்லை. அதையும் அந்த நாயே வாங்கி அனுப்பிச்சிருச்சு. மோஸ்ட்லி என்னோட லைஃப்பில் வந்துட்டு என்னோட செல்ஃபோன் தவிர ஏதாவது எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சுன்னா அது மோஸ்ட்லி அவள் தான் கிஃப்ட் பண்ணதாக இருக்கும். திஸ் இஸ் த ஒன்லி பேஸ். நான் வெயிட் பண்ணி வந்துட்டு கேக் பண்ணியிருக்கலாமே, பரவாயில்ல இன்னொரு கேக் பண்ணலாம். சாய் பர்த்டே அன்றைக்கி ஆசக் சும்மா கேக் மட்டும் வெட்டி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். சாயும் சாத்துவும் வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அப்புறம் டே யூஸ்வலாக தான் போச்சு. நம்ம பிரேக்ஃபாஸ்ட் போகிறோமா போர்க்களம் போகிறோம் நம்ம தெரியலடா. போர்க்களமே தான். அங்கே சாட்டர்டே அப்போ வந்துட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லியிருந்தோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவங்க கூட வந்துட்டு இப்போ நாங்கள் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாய்க்கு ரொம்ப பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் பிளேஸ், எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் பிளேஸ் வந்துட்டு பாய் ராஜா. அங்கே போய் பத்திரமா சொல்லு. 10:30க்கு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களோட ஜர்னி ஸ்டார்ட்ஸ் நவ். எதுக்கு போர்க்களம் அப்படின்னு சொல்லி முன்னாடி சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, எல்லா குழந்தைங்களும் நான் ஒரே காரில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுங்களெல்லாம் உட்கார வச்சு எந்த சீட் வேணும்னு சொல்லி எல்லாம் சண்டை போட்டு உட்கார வச்சு வரத்துக்குள்ளே ஒரு போருக்கு போகிற மாதிரி தான் ஃபீலிங் இருந்துச்சு. இப்போ எல்லாம் ஒரு காரில் இருக்குங்க. நானும் ராஜும் ஷேஃபர் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம் அந்த பிரேக்ஃபாஸ்ட் பிளேஸுக்கு. அது ஒரு லாங் வீக்கெண்ட் அப்படின்றதுனால இங்கே வந்து செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. லாங் வீக்கெண்ட்னா வந்துட்டு சாட்டர்டே சண்டே கூட இன்னும் ஒரு நாளில் வந்துட்டு லீவு ஒட்டுக்காக வரும். ஸோ அதை தான் லாங் வீக்கெண்டுன்னு இங்கே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்ததுனால செம்ம டிராஃபிக் இருந்துச்சு. பீச்சும் வந்துட்டு கிளைமேட் செம்மையாக இருந்தோன்னே எல்லோரும் பீச்சுக்கு வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இங்கே பீச்சுக்கு போகிறதுக்கு கூட அவ்வளோ பெரிய கியூ இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் இதை பார்க்குறதுக்கு வந்துட்டு ஹவாய் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கத்திட்டே வந்துட்டு இருந்தாங்க. இது லஹோயா கோவ் பக்கத்தில் இருக்க டவுன் டவுனுங்க. இந்த ஏரியா வந்து செம்ம பாஷாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பிகாஸ் இது வந்து பெரிய டூரிசம் ஏரியா சாண்டியாகோவில் அப்படின்றதுனால நிறைய வந்துட்டு ஹோட்டல்ஸ் கூட இருக்கும்.
ஃபைனலாக ரிச்சர்ட் வாக்கர் வந்துட்டோங்க. இது வந்துட்டு பிரன்ச் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் இல்லாமல் லஞ்சும் இல்லாமல் இறக்க முடுக்கா வந்துட்டு 11 மணிக்கு வந்து திங்குறாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் ஆன பிளேஸ் தான் வந்துட்டு பிரன்ச் பிளேஸு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா எப்போவுமே க்யூ இருக்கும். எங்களுக்கு முன்னாடி ஒரு 4 பேர் இருக்காங்க, எங்களுக்கு அப்புறம் ஒரு 4 பேர் இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தாங்க ஹோட்டலுக்காரவங்க, நீங்கள் நின்னாலே உங்கள் குரூப்பே பெரிய குரூப்பாக தெரியுதுங்க, அப்புறம் எவனும் வந்து க்யூவில் நிற்க மாட்டான், நீங்கள் போய் ஒரு ஓரமாக இருங்க, உங்களுக்கு சீட் வந்தோன்னே நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கொஞ்சம் ஓரமாக லைன்லேருந்தே தள்ளி வச்சுட்டாங்க. அந்த லெவலுக்கு நாங்கள் கூட்டமாக வந்திருந்தோம். இதில் வேறு லைனில் இருக்கிற ஒரு பாட்டி என்னை பார்த்துட்டு, நானும் ராஜுவும் மட்டும் தனியாக வந்துட்டு 5 பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வந்தோன்னா அவங்க நினச்சிட்டாங்க எல்லாமே என் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு, ஐயோ நீ கொடுத்து வச்சம்மா உனக்கு 5 பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இருக்குங்க அப்படின்லாம் வேறு கதை சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நான் என் ஃப்ரெண்டு இங்கே ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவரோட ரிப்ளை தான் அல்டிமேட் ரிப்ளை. ஃபைனலாக 3 டேபிளை காலி பண்ணி எங்கள் ஃபுல் கூட்டத்துக்கும் கொடுத்தாங்க. அதில் வந்துட்டு இப்போ அந்த 3 பேர் உட்காந்துட்ருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ நான் காமிச்சலாம். அவங்க 3 பேருமே வந்துட்டு வெஜிடேரியன் அப்படின்றதுனால வீகன் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக வீகன் எக் எல்லாம் ஆர்டர் பண்ணோம். பட் குழந்தைங்கள்லாம் நார்மலே சாப்பிட்டாங்க. இங்கே எங்களுக்கு பிடிச்ச ஃபஸ்ட் ஐட்டம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹாட் சாக்லேட் தாங்க. எல்லாருக்கும் வாங்கி கொடுத்து நாங்கள் சாப்பிட சொன்னோம். கார்த்திக் தலையாடுறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சாண்டியாகோ வரீங்க, ரிச்சர்ட் வாக்கர் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் ஹாட் சாக்லேட் ட்ரை பண்ணி ஆகணும். அவங்களோட இன்னொரு சிக்னேச்சர் டிஷ் வந்து காஃபி. அதை இந்த கார்த்திக் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இவரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். மொத்தத்தில் வந்துட்டு பெவரேஜ் வைஸ் வந்துட்டு செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Sai. Happy birthday to you. Thank you. அண்ணா கொடு. நீ சாப்பிடுங்க. எல்லாரும் கேக் வெட்டி தான் சாப்பிட்டுருந்தாங்க. எஸ்பெஷலி வந்துட்டு சாத்து அவனும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டேபிள்லேருந்து பாஞ்சு குதிச்செல்லாம் வந்துட்டு வெட்டிட்டு அவன் உட்காந்து அந்த க்ரீம் மேலே எல்லாருக்கும் பைத்தியங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கடையில் க்ரீமு. ஸோ அதனால் க்ரீம் எடுத்து நக்கிட்டே இருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் கூட வந்துட்டு அவன்கிட்ட இந்த நைஸாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன் சாத்துக்கிட்டு இருந்து. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுதான் வந்துட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற வந்துட்டு பர்த்டே பேன் கேக்கு. ஃபுல்லாகவே சாக்லேட்டில் பண்ணியிருப்பாங்க. சுற்றியில் வந்துட்டு ஸ்ட்ராபெரி க்ரீம் போட்டு நடுவில் கேண்டில் வச்சு கொடுப்பாங்க. நீங்கள் போனீங்கனாலே மெனுலே இருக்கும் பர்த்டே பேன் கேக் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் ஃபஸ்ட்டு வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து மீதி ஆர்டர்லாம் கொடுப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு வந்துச்சு. எல்லாரோட பிளேட்டும் வந்துட்டு ஃபுல்லாக வச்சுருக்கோம். கார்த்திக் ஆய் சொல்கிறார். அவர் முன்னாடி இருக்கிறது டச் பேபி. அதுக்கப்புறம் இது வந்துட்டு வாஃபில், ஸ்ட்ராபெரி வாஃபில். சாய் முன்னாடி இருக்கிறது வந்துட்டு ஸ்பினச் க்ரீப்பு. அவங்க வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த சைட் பார்த்திங்கன்னா வந்துட்டு வீகன் ஆம்லேட் வித் பொட்டேட்டோ. அதுக்கப்புறம் இதுவும் வந்துட்டு வேஃபில். யோக்ஸும் வந்துட்டு ஆம்லெட் தான் ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இன்னொரு டிஷ் வந்துட்டு பெனடிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது வீகன் எக்கில் பண்ண பெனடிக்ட். இப்படி வீடியோ எடுத்துகிட்டே இருந்தால் நமக்கு சோறு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு சாப்பிட போயிட்டேன். நான் நமக்கு சோறு தான் முக்கியம். இப்போ கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக சாப்பாட்டில் தான், என் பிளேட்டில் தான். அதனால் வந்துட்டு சும்மா ஸ்டில்லாக வச்சு என் பிளேட்டை காமிச்சிக்கிட்டே நான் வந்துட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். இது வந்துட்டு ப்ளூபெர்ரி க்ரீம் சீஸ் க்ரெப். அது வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிப்புன்னு தான் சொல்லுவாங்க, பட் இனிப்பாலாம் இருக்காது. உங்களுக்கு நிறைய புளிப்பு இருக்கும். ஸோ இட்ஸ் ஜஸ்ட் நிறைய பர்ஸ்ட் ஆஃப் ஃப்ளேவர்ஸ் இருக்கும் உள்ளே போனால். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் எப்போவுமே நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த குட்டி குட்டி ஷேரிங் பிளேட்ஸ் வாங்கியிருந்தோம். ஸோ அதனால் எல்லாருக்கும் வந்துட்டு நான் ஷேர் பண்ணி கட் பண்ணி ஷேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் தான் ரியலைஸ் பண்ணோம், இவ்வளோ பெரிய கூட்டத்துக்குலாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளேட்டே தூக்கி ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நாங்கள் ஒரு 2 வாய் சாப்பிட்டுட்டு அந்த பிளேட்டை வந்துட்டு மீதி பேருக்கு கொடுக்குறது, அவங்களும் அதில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வேறு டிஷ் கொடுக்குறது, அந்த மாதிரி நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ரொட்டேஷன் பேசிஸில் வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கர்மா ஊராடாது. இப்போ நான் சாப்பிட்றது வந்துட்டு டச் ஹார்வெஸ்ட்னு சொல்லிட்டு இது ஸ்பைசி பேன் கேக்கு. கொஞ்சம் காரமாக இருக்கும். நிறைய சீஸ் போட்டு ப்ராக்லி போட்டு மஷ்ரூம்லாம் போட்டு இருக்கும். ஆனால் நம்ம ஊர் காரம்லாம் இருக்காதுங்க, அமெரிக்கனுக்கு காரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நான் சொலுலா சாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஸ், அது செம்ம ஸ்பைசியாக இருக்கும், மெக்சிகன் ஸ்பைசி. ஸோ அந்த சாஸ் போட்டு இது சாப்பிட்டோம்னா ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேடா இதை சாப்பிட்டு முடிச்சாச்சு, அடுத்த டிஷ் என்ன கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டேஷனில் கேட்டால் வந்துட்டு எனக்கு ஸ்பினிச் க்ரப் கொடுத்தாங்க. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்ன அப்படின்னு சொல்லிங்கன்னா ஸ்வீட் இல்லாத ஸ்பைசி க்ரப்புன்னு சொல்லுவாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. க்ரப்புனாலே எல்லாருமே வந்து ஸ்வீட்டுன்னு நினச்சிருப்பாங்க, பட் க்ரப்பில் வந்துட்டு ஸ்பைசியும் கொடுப்பாங்க. அதுதான் இது. இதில் எனக்கு ஸ்பைசி பார்த்தா வந்துட்டு சுல்லா சாஸ் வேறு போட்டு வந்துட்டு ட்ரிசில் பண்ணி சாப்பிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அடுத்து நம்ம மெனுவில் என்னடா சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் டச் பேபி கொடுத்தாங்க. இது என்னன்னு கேட்டால் வந்துட்டு ஸ்வீட் பேன் கேக் தாங்க. ஆனால் அதில் லெமனோட சுகர் பவுடரும் போட்டு கொடுப்பாங்க. அந்த லெமன் டேஸ்ட்டுக்கு செம்ம யம்மியாக இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். இல்லை நீங்கள் வேறு எதுவுமே போட தேவையில்ல, லெமனை லைட்டாக புளிஞ்சுட்டு இது பார்த்தீங்களா புளியிற அந்த மாதிரி புளிஞ்சுட்டு லைவில் சொல்லுவாங்க டே சாரல் மாதிரி அதே மேலாப்ல பரபரன்னு அப்படியே பேய விட்டு சுகரை தள்ளி சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்சமாக இருக்கும். அவ்வளோதான் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இல்லைங்க இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டேன். நான் என்னோட கேமராவில் வந்துட்டு பேட்டரி செத்து போச்சு, திருப்பி போட்டால் வந்து சோறு கிடைக்காம போய்டும்னு சொல்லிட்டு நான் திருப்பி போடாமல் கட் பண்ணிவிட்டு நான் ஆஃப்லைனில் சாப்பிட்டுட்டேன் மீதி எல்லாத்தையும். இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டேபிளில் பாருங்கள், செம்ம நாஸ்தி பண்ணிட்டோம். டேபிளையே நாங்கள் வந்ததுக்கும் போகிறதுக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இவ்வளோ சாப்பிட்ருக்கீங்களேம்மா, உங்களுக்கு என்னம்மா ஆயிரக்கணக்கில் வந்துட்டு டாலரில் வந்துச்சா பில்லு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுதான் இருக்கிறதுலே சர்ப்ரைஸ். நான் சர்ப்ரைஸ் ரியாக்ஷன் எங்கள் பசங்களோடதெல்லாம் காமிக்கிறேன். நான் அவங்களால நம்பவே முடியலன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த லெவலுக்கு பில்லு வந்துச்சு. கடைசியில் வெளியில் போடா நாயே அப்படின்னு சொல்லி துரத்தி விடுற லெவலுக்கு எங்களை துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் கிளம்பி போயிட்டு நாங்கள் அங்கேருந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச் டாய்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஏன்னா இது எக்ஸாக்ட்லி கடலுக்கு ரொம்ப பக்கத்தில். ஸோ நாங்கள் பீச் டாய்ஸ்லாம் எடுத்துகிட்டு ரெடியாகி வந்துட்டோம். எவ்வளோ ஆச்சு பில்லு? 193 + 29 183 தானா? 183. ஆமாம் 211 இல்லை 183 தான். எப்படி நீ நான் சாப்பிட்டாலே 100 ரூபாய்க்கு சாப்பிட்றோம். ஆமாம் தெரியல, ரொம்ப கம்மியாக தான் மச்சி. 153 தானே இருந்துச்சு பில்லு. 190. எனக்குமே ஆச்சரியமா இருந்தது, என்ன 200 கூட வந்து அதனால 15 போடுன்னு சொல்லிட்டு 15 போட்டு விட்டேன். நான் என் வீட்டுல ஒரு கடைக்கு பிரியாணி போய் ஒரு வேளை வாங்கினா 100 ரூபா ஆகும்டா எனக்கு. அவன் இன்க்ளூட் பண்ணலையோ? எங்க இல்லடா அப்புறம் பார்க்கலாம். என்ன ஒரு சாக்கு, பில்லு கம்மியானதுக்கு இவ்வளோ சாக்கா? சத்தியமாக $193 தாங்க வந்துச்சு. ரொம்ப சீப்பாக வந்துச்சு. எங்கள் எல்லாருக்குமே குரூப்பில் எல்லாருக்குமே செம ஷாக், இவ்வளோ சீப்பாக இருந்துச்சு. தம்பி உன்ன கூட்டம் கூட்டமா கிளம்பிடுறாங்க. அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே ஆரவாரமா வர்றாங்க. இப்போ வாங்க நம்ம பீச்சுக்கு போகலாம். இந்த பீச் வந்துட்டு சாண்டியாகோல என்னோட ஃபேவரெட். ஒன்று வந்துட்டு இட் இஸ் வெரி க்ளோஸ் டு த பிரேக்ஃபாஸ்ட் பிளேஸ், அது வேறு விஷயம். பட் ஆனாலும் வந்துட்டு ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, வைல்டு லைஃப் த்ரைவ் ஆகிற இடம் அப்படின்னு சொல்லுவேன் நான். நிறைய வந்துட்டு சீ பேர்ட்ஸ், அதுக்கப்புறம் கலிஃபோர்னியா சீல்ஸ், அதெல்லாம் இங்கே நிறைய இருக்கும். ஸோ இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கலிஃபோர்னியா சீல்ஸ்லாம் வந்துட்டு ரீப்ரொடக்ஷன் சீசனு. ஸோ அது வந்து வின்டர் சீசனில் நடக்கும். அந்த சீசனில் வந்துட்டு இவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க ஃபுல்லாகவே பீச். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சீல்ஸ் வந்துட்டு குட்டியோட ஓடி போய் உள்ளே விளாண்டுட்ருக்கோம். உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி தெரியல, இங்கே நிறைய குட்டீஸ் வந்துட்டு விளாண்டுட்ருக்காங்க அவங்க மதர் கூட. ஸோ இந்த பீச் கம்ப்ளீட்லி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் இதே சம்மரில் வந்தீங்கன்னா இந்த பீச்சில் நீங்கள் போய் உட்காந்து இறங்கி என்ஜாய் பண்ணலாம். அப்படியே இங்கே என்ஜிஓ சீல் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ஜிஓ வந்துட்டு அந்த சீல்ஸ்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. இப்போ பீப்புளெலாம் நிறையா பக்கத்தில் போனாங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகிடும் அப்படின்றதுக்காக இவங்க இருந்து மேக்கிங் ஷுர் வந்துட்டு யாரும் பீப்புள் கீழே போகாத மாதிரி பார்த்துக்குவாங்க. இப்போ ஃபைனலாக நாங்கள் பீச்சுக்கு வந்துடுவோம், செட்டில் ஆகிட்டு இருக்கோம். நாங்கள் குழந்தைங்க எல்லாருக்கும் ஸ்விம் ட்ரெஸ் மாற்றிட்டு நாங்கள்லாம் வந்துட்டு பீச் டவல் போட்டு செட்டில் ஆயாச்சு. இப்போ குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வந்து மண்ணில் போட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கும். பார்த்தீங்களா இந்த ஃபேமிலிக்கு வந்துட்டு கரெக்டாக ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டு ராஜு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், இது லோ டைட் அப்படின்றதுனால நிறைய வந்துட்டு வைல்ட் லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ண போனேன். இதுதான் அந்த கிளாம்ஸே, இதில் ஒன்றும் கிடையாது, இது செத்து போனது. பட் நீங்கள் நிறைய உயிரோடு இருக்கிற கிளாம்ஸே பார்க்கலாம். இது சீ கிராஸ்லாம் நான் முன்னாடி பார்த்ததே இல்லைங்க. இந்த மாதிரி லோ டைடில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கடலுக்கு அடியில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே கடலுக்கு மேலே பார்க்கலாம். இது வந்துட்டு சீ வீடு, இதுவும் எகெயின் கடலுக்குள்ளே இருக்கிறது. இப்போ லோ டைட்னால நமக்கு தெரியுது. கிளாம்ஸ் எல்லாம் உயிரோடு இருக்கிற கிளாம்ஸை எப்படி ராக்கில் ஒட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுதா உங்களுக்கு கருப்பு கலரில்.
இதாங்க வேலை. நாங்கள் லோ டைடில் வந்தோம்னா இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம். இது ஒரு ஆக்டிவிட்டியாகவே வந்துட்டு நிறைய பேர் சாண்டியாகோவில் பண்ணிகிட்ருப்பாங்க. லைக் டைட் பூல் வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் பார்த்துட்டே இருந்துட்டு எப்போல்லாம் வந்துட்டு கம்மியாக இருக்கும் அந்த டைம்ல எல்லாம் போயிட்டு அவங்க வந்துட்டு சில சமயம் செத்து போன கிளாம்ஸோட ஷெல்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்க கிளாம்ஸ். ஃபைனலாக உங்களுக்கு இந்த பீச் எவ்வளோ அழகாக இருக்குன்றதை காமிக்கிறேன். பார்த்தீங்களா, ஃபுல்லாக பீச் பறவைகள் அதெல்லாம் போயிட்டு ஒரு இடத்துல செட்டில் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு ஸ்கூல்ஸ் ஆஃப் ஃபிஷ்ன்னு சொல்லிட்டு கொத்து கொத்தாக ஃபிஷ் வரும்ல, நம்ம இது நேஷ்னல் ஜியோகிராஃபிக்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா பலூன் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் இங்கே நிறையா இருக்கும். அதை வந்துட்டு பிடிச்சி சாப்பிட்றதுக்காக வந்துட்டு இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வரும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொத்து கொத்தாக ஒரு 100-150 பேர்ட்ஸ் வந்துட்டு ஒரே இடத்துல போயிட்டு அந்த மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்குங்க. அந்த பேர்டை பார்த்துட்டே நடந்து வந்துட்டு இருக்கும்போது தான் அங்கே இருக்கிற ஒரு ஆக்டிவிஸ்ட் சொன்னாங்க, இங்கே பாறை மாதிரி இருக்குது, பாறை இல்லைங்க, அது வந்துட்டு எலிஃபென்ட் சீல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, டயர்டாக இருக்குது, ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்களா கலரோட கலராக அப்படியே வந்து மிங்கிள் ஆயிடுச்சு, நமக்கு தெரியவே இல்லை. ராஜு குழந்தைங்க கூட மாட்டி விட்டேன். ஸோ இப்போ ஒரு விசிட் பண்ணிவிட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். See how many shells did I collect? இதுக்குள்ள நிறைய shells இருக்கு. இருக்கா? ராஜு என்ன சொன்ன நானு? இங்க வலிக்கு விழுந்தாதான் உனக்கு தெரியும். உடம்ப கொண்டு உள்ள வச்சா என்ன ஆகும்? இறச்சி வரகா போக வேண்டியதான். வெளியே நின்று ரொம்ப பதமா ஜாக்கிரதையா குளிக்கணும். அவனுக்கு ஏதோ ஆக்டிவிட்டி விட. நான் ஹெல்ப் பண்றேன். குட் ஜாப், போங்க. வாக் பண்ணனும். போங்க. ஃபைனலாக எக்ஸ்ப்ளோரேஷன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிற கும்பல் கூட சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். எல்லோரும் படுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நானும் அங்கே போய் வந்துட்டு கும்பலோட கும்பலாக படுத்துடலான்ட்டு. ஆனால் பீச்சுக்கு வந்து ஒருத்தன் வேலை பார்த்துட்ருக்கான் பார்த்தீங்களா, அவனெல்லாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன் வீட்டுக்கு போவேனா? இங்க திரும்பி சொல்லு, ஏன் வீட்டுக்கு போவேனா? அப்ப போய் ப்ளே பண்ணு. இங்க தான் இருக்கேன் நான், ப்ளே பண்ணு. அங்கெல்லாம் பண்ணக்கூடாது, இங்கே தான் மண்ணில் ப்ளே பண்ணு. நீ என்ன பண்ணிருக்க? ஷெல் எடுத்துட்டு வந்திருக்கியா? சூப்பரா இருக்கு, க்ளீன் பண்ணிட்டேன். சாய், நீ என்ன பண்ண போற? ராஜு வந்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து சாய் சாத்து மீதி குழந்தைங்களை எல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தேன். நான் சாய் சாத்துக்கு வந்துட்டு சாண்ட் கேசல் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து சாண்ட் கேசல் இப்போ பில்ட் பண்ணிட்டு இருக்கேன். புள்ளி பாய் பயமா இருக்குதா? இவ்வளோ ஆரஞ்சு சாப்பிட்ருக்கோம். அந்த ஆக்டிவிட்டிலாம் முடிச்சுட்டு வாலிபால் விளாண்டுட்டு இருக்கோம் நாங்கள். குழந்தைங்களாம் எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் நானும் இவங்க விளையாடுறதுலாம் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் ஐக்கியமாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போய் ஐக்கியமாயாச்சு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர் லேட்டாக தான் வந்தாங்க. வரும்போது அவங்க நாங்கள் டயர்டாக இருப்போம்னு சொல்லிட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ நாங்கள் எல்லோரும் டீ குடிச்சிட்ருக்கோம். நாங்கள் பார்த்தீங்களா வந்ததில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது, ஆரஞ்சு சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு இப்போ டீ வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். நம்ம ஊர் வந்துட்டு செம்ம இல்லைங்க, பீச்சில் உட்காந்து டீ குடிக்கிறது அம்சமாக இருக்கும். இங்கே கிடைக்காது, அதனால நம்மளே கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணியாது. இந்த பையன் தான் அந்த டீ போட்டு எடுத்துகிட்டு வந்த பையன்.
அந்த பையனும் இந்த பையனும் நான் தான் அந்த பாட்டில்ல ஃபில் பண்ணேன். நீங்க என்ன பாத்து நீ எல்லாம் குடிச்சேன்னு சொல்லு. நீ தான் குடிச்ச. நான் தூக்கிட்டு வந்தேன் சொல்லலாம். நீ தூக்கிட்டு வந்தா. வந்து We're digging in the water. It's so cool. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பொட்டச்சிடலாம்னு நினைச்சாங்க. பொட்டச்சிருக்கிற பரவாயில்ல. என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் ரெடி பண்றதுக்குலாம் ரெடி பண்ணிட்டாருங்க. ஏய் மம்மி விட்டு போயிடலாமா? சரி பால் கொடு. மம்மி வந்துட்டு இங்கே இருக்கட்டுமா? நான் வரல வீட்டுக்கு, நீ போறியா? நீ போய் வேற மம்மி வாங்கிக்கோ. வேற மம்மி வாங்கிக்கோ. ஓகேவா? யோசிக்கிறான். ஏன்? ஓகே சொல்லு. ஓகே சொல்லு. ஏய் ஓகே சொல்லு சாத்து. ஏய் நல்ல மம்மியா வாங்கிக்கலாம்டா சொல்றா. நான் நல்ல மம்மி வாங்கிக்கலாம்னு சொல்றான் பாத்தீங்களா. அவன் தான் என் வாழ்க்கையில இருக்க பெரிய வில்லை. அவனை போட்டு தள்ளணும் முதல்ல. ஃபைனலா மூட்டை முடிச்சிடலாம் கட்டிக்கிட்டு கிளம்பியாச்சு. நாங்க பீச்ல இருந்து கிளம்பினோன்னா பீச்சே காலி ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இவ்வளவு பண்ணிட்டு குரூப் போட்டோ எடுக்கலன்னா எப்படியா? ஃபைனலா பீச்சுக்கு ஒரு பாய் சொல்லிட்டோம். பாய் பீச். கிட்ஸ் ஐஸ்கிரீம் வாங்கி தரோன்னு வேற சொல்லி ஃபோட்டோ எடுத்தோமா. அதனால எல்லாருக்கும் இப்போ ஐஸ்கிரீம் இந்த கடை எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பொபாய் அப்படின்னு சொல்லிட்டு லஹோயில் இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே லோக்கல் இன்க்ரீடியண்ட், எல்லாமே க்ளீன் இன்க்ரீடியண்ட். அவங்க வந்துட்டு எந்த கெமிக்கலும் இல்லாமல் பண்ணுறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் 16 பேர் வந்திருந்தாங்க. 16 பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நீங்கள் சாண்டியாகோவில் இருக்கீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ண வேண்டிய ஐஸ்கிரீம் ஷாப். ஐஸ்கிரீமா தேங்க்யூ. வச்சுக்கா சாப்பிடு மம்மி கூட வருது நல்லா வச்சு அமுக்கு. ஃபைனலாக என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தவங்க இங்கேயே பக்கத்தில் கார் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு நாங்கள் எங்கள் காருக்கு போகிறதுக்கு கீழே விழுந்து மேலே விழுந்து எல்லாத்தையும் ஏற்றிட்டு புளி மூட்டை மாதிரி காரில் போட்டு அடைச்சிட்டு சரி போகிற வழியில் சன்செட்டையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை சன்செட் பக்கம் வந்துட்டு விட்டோமா. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது சன்செட் அப்படின்னு சொல்லிட்டு. போட்டு ஆட்டத்துக்கு ஏறின உடனே சாத்து தூங்கிட்டான். மீதி குழந்தைங்களாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க தூங்குறதுக்கு. பட் வந்து பை த டைம் நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகும்போது எல்லாருமே தூங்கிட்டாங்க.